ஹே ஆல் இன்னைக்கு காஃப்க்கு பெஸ்ட் மெடிசின் பார்க்கலாமா? பனங்கற்கண்டு, மஞ்சள், அப்புறம் மிளகுலாம் அதிகமா போட்டு மம்மி எனக்கு டெய்லி மார்னிங் அண்ட் ஈவினிங் வந்து மில்க் குடுத்துட்ருக்காங்க. நார்மல் பால் கூட இப்போ குடிக்கிறதில்ல. ஃபுல்லுமே மிளகு பால் தான். காஃபி, டீ எல்லாமே அவாய்ட் பண்ணியாச்சு. ஸோ இது ரெகுலரா எடுத்தனால இருமலுமே சரியாயிடுச்சு. அப்புறம் நைட் வந்து அஞ்சால் பொடி 1 பாக்கெட் எனக்கு மட்டும் அத தனியா தேன் ஊத்தி கலக்கி குடுப்பாங்க. அன்னைக்கு டாடிக்கும் இருமல் அதிகமா இருந்தனால, டாடிக்கு தனியா இன்னொரு பாக்கெட்டும் கலக்கி குடுத்தாங்க. ஸோ டெய்லி ஹாட் வாட்டர் கூட கன்சியூம் பண்ணணும்னு அவசியம் இல்ல. இத ட்ரை பண்ணி பாருங்க. பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும்.